ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் ஸ்லைம் தான் பண்ண போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஃபி கம் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் மட்டும் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் கலர் தான் ஆட் பண்ண போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் எடுத்து நான் வந்து அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு கூட வந்து நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் தான் சேர்க்க போகிறோம். கார்ன்ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் கார்ன்ஃப்ளவரை ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அது கூட ஆக்டிவேட்டர் தான் சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இந்த ஆக்டிவேட்டர் இல்லாட்டி நீங்கள் வந்து வேறு ஏதாவது ஆக்டிவேட்டர் இருந்தால் கூட நீங்கள் வந்து அதை மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து சூப்பராட்டு ஸ்லைம் கிடைக்கும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடைசியாட்டு கை வச்சுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்லைம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.